எறா இல்ல பிரான்ஸ்ல நிறைய கொலஸ்ட்ரால் இருக்குன்னு அதை உங்க டயட்ல இருந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இது ஹெல்த்தியா இல்லையா, நம்ம டயட்ல இன்க்ளூட் பண்ணலாமான்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பிரான்ஸ் 100 கிராம்ல 120 கேலரி, 20 கிராம் புரோட்டீன், B6, B12, அயர்ன் அண்ட் நயாசின் என்ற மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இதுல அதிகம். இது நம்ம பாடி பில்டிங்கும் ரெட் பிளட் செல்ஸுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்றதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ஜிங்க் அண்ட் செலினியம் இருக்கு. பிளஸ் எலும்பை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு மேக்னீசியம், கால்சியம் அண்ட் பாஸ்பரஸும் இருக்கு. பிரான்ஸை பத்தி ஒரு மிஸ்கன்செப்ஷன், கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் ஹையா இருக்குன்றது. இது உண்மை. அண்ட் பிரான்ஸ்ல இருக்கிறது நல்ல கொலஸ்ட்ரால். அதை தவிர பிரான்ஸ்லயும் எக்ஸ்ல மட்டும்தான் கொலஸ்ட்ரால் ஹையா இருந்தாலும் அது நம்ம பிளட் கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்றது இல்ல. எல்லா நான் வெஜிடேரியனுக்கும் இருக்க ஒரே ரூல் தான், பிரான்ஸையும் டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. அப்போ இந்த நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட ஃபேட்ஸா மாறிடும். ஸோ கேலரி டெபிசிட்ல வெயிட் லாஸ்ல இருக்கும் போது நல்ல ஹை புரோட்டீன் ஃபுட் நீங்க எடுக்கணும்னா ப்ரான் உங்க டயட்ல இன்க்ளூட் பண்ணலாம். இது மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க. நீங்க சீ ஃபுட்டோட ஃபேனா இருந்தா வேற எதை பத்தி